அனைவருக்கும் வணக்கம். சில பேஷண்ட்ஸ் வந்து இந்த மாரி எனக்கு கழுத்தில, முதுகுல வாயு பிடிச்சிருக்கு. எனக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி வருவாங்க. இந்த வாயு பிடிப்புன்னா என்னன்னு பார்ப்போம். இது உண்மையா அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இப்போ கழுத்தில, முதுகுல, இடுப்புல வலி வந்ததுன்னா, இந்த வாயு பிடிப்பு அப்படின்னு ஒரு கருத்து சிலருக்கு இருக்கு. சிலர் வந்து இந்த மாரி உருளைக்கிழங்கு சாப்பிட்டதால, அதுக்கப்புறம் இப்படி வந்துச்சுன்பாங்க. சிலர் வந்து பட்டாணி சாப்பிட்டேன், அதுக்கப்புறமா தான் இந்த வலி வந்துச்சுன்பாங்க. இது வந்து ஒரு உண்மை இல்ல. இந்த படத்தில பார்க்குற மாரி, நம்மளோட வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து இப்படி தான் இருக்கும். வாயில ஆரம்பிச்சு, இந்த ஈசோஃபேகஸ்ன்ற உணவு குழாய் மூலமா, அப்புறமா அந்த ஸ்டொமக் இருக்கும். அங்கேருந்து கன்டினியூஷன் தான் இந்த சிறுகுடல், அப்புறம் பெருகுடல். இதோட முடிஞ்சது. இங்கே உருவாகுற வந்து கேஸ் வந்து உங்களுக்கு முதுகுல, கழுத்தில, இல்ல வேற எந்த மூட்டுக்கும் போகாது. நாட்டு வைத்தியர் அந்த மாரி வாயு பிடிப்பு அப்படின்லாம் சொல்லி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அலோபதியில நாங்க அப்படி சொல்றதில்ல. ஏன்னா அது ஃபேக்ட் கிடையாது. ஸோ இத வந்து நீங்க நம்பக்கூடாது. இந்த கேஸால தான் இந்த மாரி வலி வருது அப்படின்னோ, சில உணவுகள் சாப்பிடும்போது உடம்புல கேஸ் உருவாகி, அங்கங்க போய் நின்னுக்குது அப்படின்றதோ தவறான கருத்து. இந்த மாரி கழுத்தில, முதுகுல, இடுப்புல வலி வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. மூட்டு தேய்மானம் ஆனா அந்த மாரி வர சான்ஸ் இருக்கு. சில பேருக்கு மூட்டு ஸ்டிஃப்பா இருக்கும், லாக் ஆயிடும். அப்பயும் இந்த மாரி வலி வரும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா, ஆ நரம்புகள், ஜவ்வுகள்ல ப்ராப்ளம் இருக்கும். இப்போ இந்த வலிய வந்து குணப்படுத்துறதுக்கு, நாம எந்த மூட்டு ஸ்டிஃப்பா இருக்கோ, அத நம்ம அன்லாக் பண்றது மூலமா குணமாயிடும். அது மாரி வந்து உங்களுக்கு மத்த சாஃப்ட் டிஷ்யூ, போன்ல இருக்கிற காஸ்க்கும் நம்ம கைரோபிராக்டிக் ட்ரீட்மெண்ட்ல பெர்மனன்ட் ரெமெடி இருக்கு. இந்த வாயு அப்படின்றதுல வந்து ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவங்க, அவங்களே நேரா மெடிக்கல் ஷாப்புக்கு போய், எனக்கு இங்கே வாயு பிடிச்சிருக்கு, அங்கே பிடிச்சிருக்குன்னு சொல்லி அதுக்கு மெடிசின் கேட்பாங்க. அவங்களும் ஏதோ ஒண்ணு குடுத்துடுறாங்க. இது ரொம்ப தவறு, ஆபத்தானதும் கூட. நோய குணப்படுத்துறதுக்கு முயற்சி எடுக்காம, சும்மா அந்த வலிக்கு மட்டுமே வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து தற்காலிக தீர்வு கொடுக்கும். அவங்க ஏதாவது பெயின் கில்லர்ஸ் குடுத்துருப்பாங்க. அதனால யூஸ் இல்ல. ஸோ பெர்மனன்ட் ரெமெடி, நிரந்தரமான தீர்வு வேணும் அப்படின்னா, நாம வந்து வலிக்கான ஆணி வேர் என்னன்னு பார்த்து, அத நம்ம குணப்படுத்தணும். நன்றி.